Hello viewers, welcome to vijicare&trick. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற எங்களோட எல்லா வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் கோல்டு ப்ராப்ளமுக்காக ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம 2 வீடியோ ஹோம் ரெமெடி போட்டிருக்கோம். இப்போ நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது மாதிரி நான் நிலவிளக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது கொளுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை நான் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம 2 வெத்தலை இருந்தால் கூட போதும். நமக்கு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இது இந்த தைல நான் ஆல்ரெடி வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போஸ்ட் பண்ணுறேன். இது நம்ம வீட்டிலே இயற்கையாக செஞ்ச தைலம். நம்ம விக்ஸ் இதை என்ன பண்ணுவாங்கன்னா, வெத்தலையில் விக்ஸ் தடவி வாட்டி இதுமாரி செய்வாங்க. நம்ம அதுமாரி விக்ஸ் யூஸ் பண்ணாமல் நம்ம இயற்கையான தைலத்தை யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இது நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு வெத்தலையை எடுத்துக்கலாம். இந்த தைலத்தை இதில் லைட்டாக எடுத்து ஃபுல்லாக தடவிடுங்க. இது மாதிரி வெத்தலை ஃபுல்லாக தடவிடுங்க. இதை நம்ம எண்ணெயில் இப்போ விளக்கில் நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி 2 சைடு பிடிச்சிட்டு நல்லா இதை இது பண்ணுங்கள், சூடு பண்ணுங்கள். பாருங்க, இந்த இது நல்லா இதாகுது உங்களுக்கு. நல்லா 2 சைடும் உங்களுக்கு காமிங்க. நல்லா வெத்தலை திருப்பி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இலையோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, வெத்தலையோட கலர் உங்களுக்கு நல்லா டார்க் க்ரீனாக வந்துருச்சு. இதை நம்ம நல்லா சூடாக இருக்கும். நம்ம இளம் சூடாக வச்சு நம்ம குழந்தைங்களோட நெஞ்சு பகுதியில் நம்ம அதை ஒட்டி வைக்கலாம். இதை நல்லா தொட்டு பார்த்துங்க. ஏன்னா இளஞ்சூடாக நம்ம குழந்தைங்களுக்கு ஒட்டும் போது நல்லா சூடோடு காமிச்சு அப்படியே ஒட்டிடக்கூடாது. நல்லா நம்ம கை பொறுக்கிற சூடு அளவு அது மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம இப்படி ஒட்டினோம் அப்படின்னா, நம்ம கையில் இப்படி ஒட்டுறோம் அப்படின்னா பாருங்கள், இது நல்லா ஒட்டிக்கும். அதுபோல் குழந்தைங்களோட மார்பு பகுதியில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது, அவங்க நல்லா இப்போ விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா நம்மளால் ஒட்ட முடியாது. நல்லா அசந்து தூங்கும் போது, இல்லை இரவு நேரத்துலையோ இல்லை பகல்லையோ நல்லா தூங்கும் போது இது மாதிரி நம்ம ஒட்டிடலாம். அவங்களுக்கு இது சளியை ஈஸியாக சரி பண்ணிவிடும். இப்போ நெஞ்சு சளி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ஈஸியாக மலை மூலியமாக வெளியில் வந்துடும் அவங்களுக்கு. இது மாதிரி நம்ம நெஞ்சு பகுதியில் ஒட்டி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈஸியாக சளி பிரச்சனையை சீக்கிரமாக குணப்படுத்திடும். இப்போ கை குழந்தைங்களுக்குலாம் நம்ம நிறைய மெடிசன்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி இந்த தைலத்தை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். விக்ஸ் யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவுமே வராது. இதை கண்டினியூவாக நம்ம 3 டேஸ் யூஸ் பண்ணிக்கணும். இதை தடவிட்டே வந்தீங்க அப்படின்னா சளியெல்லாம் தானாகவே வெளியில் வந்துடும். மூக்கு வழியாக இல்லை மலம் வழியாக சளியெல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ இந்த ரெமெடியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.